ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். பன்னீரை ஃப்ரை பண்ணிவிட்டு டொமேட்டோ சாஸ், சாய் சாஸ், சில்லி சாஸ்லாம் சேர்த்து நல்லா ஸ்பைஸியாக செஞ்சுருக்கேன். இது என்னன்னு தெரியுதா? கேப்சிகம் இல்லை, பஜ்ஜி மிளகா. மேலே கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துட்டு இதுக்கு தொட்டுக்க கேபேஜ் ரைத்தா செஞ்சுருக்கேன். அனியன் எதுவுமே சேர்க்கலை, கம்மியான சால்ட் தான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ப்ரோட்டீன்காக நிறைய மீல் மேக்கரில் கொஞ்சமாக பீன்ஸ், கேரட், க்ரீன் பீஸ்லாம் சேர்த்த வெஜ் பால்ஸ். டெசர்ட்டுக்கு மேங்கோ பீசஸ். குட்டீஸ்க்கு இந்த லஞ்ச் மெனு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ்க்கு கியூக்கம்பர். ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.